Dear children, so previous class chemistry la நம்ம metallurgy lesson la concentration of the ore la so ஒரு 4 process இருந்துச்சு 4 processமே complete பண்ணிட்டோம் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் என்ன போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன ப்ராசஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ கான்சன்ட்ரேஷன் ஆஃப் த ஓரில் ஃபஸ்ட்டு கிராவிட்டி செப்ரேஷன் ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் லீச்சிங் ஆர் லீக்கிங் ஸோ நெக்ஸ்ட்டு தென் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா லாஸ்ட்டாக மேக்னெட்டிக் செப்ரேஷன் பார்த்தோம் ஓகேவா ஸோ அப்போ நம்ம மெட்டலாஜிக்கல் ப்ராசஸில் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னாக்கா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் த ஓரில் 4 ப்ராசஸ் இருந்துச்சு 4மே கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஸோ அப்போ நெக்ஸ்ட் டாபிக் என்ன இருக்குது அப்படின்னா மெட்டலாஜிக்கல் ப்ராசஸில் எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் என்னன்னாக்கா க்ரூடு மெட்டல் எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டல் ஸோ இப்போ என்ன கான்செப்ட்னா இப்போ ஓரை வந்து ராக்கி மெட்டீரியலாக எடுத்து அதில் இருக்கிற ராக்கி இம்ப்யூரிட்டிஸை நான் மெட்டாலிக் இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நம்ம ஓரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ராசஸ்க்கு கொண்டு போகிறாங்கன்னா எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டல் அப்படின்ற ப்ராசஸ்க்கு கொண்டு போகிறாங்க ஸோ இந்த ப்ராசஸ்க்கு கீழே என்ன நடக்குது அப்படின்னா கன்வர்ஷன் ஆஃப் ஓர் இன்டு ஆக்சைடு நம்ம ஓர் வந்து என்னவா மாறப்போகுதுன்னா ஆக்சைடாக மாறப்போகுது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாக்சைட்னா அலுமினியம் இருக்கும் அதில் அப்போ அலுமினியம் ஆக்சைடாக மாறப்போகுது ஸோ அதே போல் சோடியம்னா சோடியம் ஆக்சைடு மெக்னீஷியம்னா மெக்னீஷியம் ஆக்சைடு அந்த மாதிரி ஆக்சைடாக மாறுற ஒரு ப்ராசஸ் இருக்குது ஸோ அந்த ப்ராசஸில் 2 இருக்குது நம்ம டிவைட் பண்ணியிருக்காங்க 2 ப்ராசஸாக ஒன் இஸ் ரோஸ்டிங் அனதர் ஒன் இஸ் என்னக்கா கால்சினேஷன் ஸோ நெக்ஸ்ட் என்ன டாபிக் அதில் இருக்குது அப்படின்னா reduction of metal oxides to elemental metal ஸோ இப்போ நம்ம ஆக்சைடாக மாற்றிட்டோம் இப்போ அலுமினியம் ஆக்சைடு இருக்குன்னா அந்த மெட்டல் ஆக்சைடு நம்ம என்னவா மாற்றணும்னா மெட்டலாக மாற்றணும் அலுமினியமாக பிரித்து எடுக்கணும் அதில் ஒரு 3 ப்ராசஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க ஸ்மெல்டிங் ரிடக்ஷன் பை கார்பன் ஹைட்ரஜன் மெட்டல் தென் ஆட்டோ ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஓகேவா ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டலில் கன்வர்ஷன் ஆஃப் ஓர் இன்டு ஆக்சைட்ஸில் இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் ரோஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மற்றதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் கிளாஸஸில் நம்ம பார்க்கலாம் ஸோ அப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டலில் நம்ம ஓரை ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ண போகிறோம் மெட்டல் ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ண போகிறோம் தென் மெட்டல் ஆக்சைடை மெட்டலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கன்வெர்ட் பண்ண போகிறோம் ஸோ நம்ம மெட்டலாக கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மெட்டல் வந்து கிடச்சிரும் அந்த மெட்டல் ஒரு 90% வந்து பியூராக இருக்கும் அப்போ 2% இம்பியூரிட்டாக இருக்கு இல்லையா அப்போ நம்ம என்ன பண்ணோம் லாஸ்ட் ப்ராசஸ் என்ன இருக்குன்னா ரிஃபைனிங் ஆஃப் க்ரூடு மெட்டலுக்கு கொண்டு போவோம் ஸோ இந்த 3 ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆச்சுன்னா தான் ஒரு மெட்டலாஜிக்கல் ப்ராசஸ் மூலியமாக நம்ம ஒரு மெட்டலை பியூரான மெட்டலை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க முடியும் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டலில் நமக்கு எப்படி இருக்குது என்னென்ன மெட்டல் வந்து என்னென்ன கெப்பாசிட்டியில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் ஸோ த கான்சன்ட்ரேட்டட் ஓர் ஓகேவா நம்ம கான்சன்ட்ரேட்டட் ஓர் தட் இஸ் டி வரணும் இங்கே கான்சன்ட்ரேட்டட் ஓர் தட் இஸ் கிராமட்டிக்கல் மீனிங்கோட தான் நம்ம எழுதணும் ஓகேவா த கான்சன்ட்ரேட்டட் ஓர் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண ஓரில் மெட்டல் வந்து என்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு 1 மார்க்கில் வந்துட்டு கேட்பாங்க அதாவது கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க ஓகேவா அப்போ கான்சன்ட்ரேட்டட் ஓரில் மெட்டல் வந்து பாசிட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்கு ஓகேவா ஸோ அண்ட் ஹென்ஸ் இட் இஸ் டு பி ரெடியூஸ் டு எலமெண்டல் ஸ்டேட் ஸோ அப்போ எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டல் நம்ம என்ன மெக்கானிசம் ஃபாலோ பண்ணுறோன்னா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண ஊரில் இப்போ 4 ப்ராசஸ் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் இல்லையா ஸோ அந்த ப்ராசஸில் வந்து மெட்டல் வந்து நமக்கு என்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குன்னா பாசிட்டிவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் எக்ஸிட் ஆயிருக்கு ஸோ அதை நம்ம என்னவா ரெடியூஸ் பண்ணுறோன்னா பாசிட்டிவ்லேருந்து நம்ம என்னவா குறைக்கிறோம் அப்படின்னா எலமெண்டல் ஸ்டேட்க்கு குறைக்கிறோம் ஸோ எலமெண்டல் ஸ்டேட் மீன்ஸ் என்னன்னாக்கா 0 ஆக்சிடேஷன் ஸ்டேட் அது என்னன்னு சொல்கிறாங்கனாக்கா 0 ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஓகேவா ஸோ அக்கார்டிங் டு தெர்மோடைனமிக் பிரின்சிபல் ஸோ ப்ரீவியஸ் இயரில் நம்ம தெர்மோடைனமிக்ஸ் ஒரு லெசனே இருக்குது ஸோ படிச்சிருக்கணும் சைட் பை சைட் பேசிக்ஸ் கொடுக்குறேன் தெர்மோடைனமிக்ஸ் மீன்ஸ் என்னன்னாக்கா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஹீட் வந்து எப்படி வந்து அப்சார்ப் ஆயிருக்கு எப்படி எவால்வ் ஆயிருக்கு அதில் என்னென்ன பேராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 11th படிச்சிருக்கணும் ஸோ நம்ம ஸ்கிப் பண்ணியாச்சு இல்லையா ஸோ அதை வந்து நம்ம சைட் பை சைட் பார்த்துக்கலாம் தெர்மோடைனமிக்ஸ் பிரின்சிபல் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ தட் இஸ் நிறையா பிரின்சிபல் ஃபாலோ பண்ணியிருக்கோம் தெர்மோடைனமிக்ஸ் ஃபர்ஸ்ட் லா செகண்ட் லா தேர்ட் லா அப்படின்னு இருக்கும் ஸோ அந்த பிரின்சிபல் படி நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ரிடக்ஷன் ஆஃப் ஆக்சைடு இஸ் ஈஸியர் compared to other compounds of metal ஸோ நம்மளுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2 ப்ராசஸ் இருக்குது ரிடக்ஷன் ஒன்று இருக்குது நம்ம ஓரை வந்து ஆக்சைடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆக்சைடாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் அதை என்ன பண்ணோம்னா ரிடக்ஷன் பண்ண முடியும் அப்போ ஒரு மெட்டல் ஆக்சைடு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸியாக ரிடக்ஷன் பண்ணிடலாம்
when compared to other compounds. அதாவது sodium chloride, sodium sulfide, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் other compounds. இந்த மாதிரி compoundsஆக இருக்கிறத விட ஆக்சைடாக இருந்துச்சுன்னா, சோடியம் ஆக்சைடு, மெக்னீஷியம் ஆக்சைடு இது போல் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ரிடக்ஷன் பண்ணிடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஓரை என்னவா கன்வெர்ட் பண்ணுறோன்னா ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அப்போ ஆக்சைடு ரிடக்ஷன் ஆஃப் ஆக்சைடு இஸ் ஈஸியர் வென் கம்பேர்டு டு என்ன அப்படின்னாக்கா காம்பவுண்ட்ஸ் ஆஃப் அதர் மெட்டல்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் பிஃபோர் ரிடக்ஷன். ஸோ பிஃபோர் ரிடக்ஷனுக்கு முன்னாடி நம்ம ஓரை ஃபர்ஸ்ட் என்னவா மாற்ற போகிறோன்னா மெட்டல் ஆக்சைடாக மாற்ற போகிறோம். தட் இஸ் ஆக்சைட்ஸ் ஆஃப் என்னன்னாக்கா மெட்டல்ஸ். ஸோ தட் இஸ் நம்ம டாபிக்குள்ளே இப்போ தான் என்டர் ஆகிறோம். ஸோ சம் பேசிக் திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ நவ் we are go to our topic. What is it அப்படின்னு பார்த்தீங்கன்னா conversion of ores into oxides. ஓகேவா? ஓரை வந்து நம்ம என்னவா மாத்திரம்னா ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். தட் இஸ் அ மெட்டல் ஆக்சைடாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதில் ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஸோ ஒன் இஸ் அ ரோஸ்டிங், அனதர் ஒன் இஸ் அ கால்சினேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ரோஸ்டிங் இந்த கிளாஸில் ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ரோஸ்டிங் மீன்ஸ் ஒன்றும் இல்லை, நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணதில் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா ராக்கு ஃபுல்லாக வாஷ் பண்ணியிருப்போம், வாட்டரால் ஆயிலால் வாஷ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வாஷ் பண்ண ஓரை நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்ளையிங் ஹீட் போட்டு நல்லா என்ன பண்ணுவாங்க வறுப்பாங்க. ஓகேவா? This method is usually applied for the conversion of sulfide ores, and that is an important keyword for this question. What does the word means a sulfide ores? 1 mark கேட்பாங்க. ரோஸ்டிங் ப்ராசஸ் வந்து எந்த மாதிரி ஓர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா சல்ஃபைடு ஓர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்ளை பண்ணுறோம். ஸோ சல்ஃபைடு ஓர்ஸ் இன்டூ தர் ஆக்சைட்ஸ். The concentrated ore is oxidized by heating it with excess of oxygen. That is another keyword for this question is what? Excess of oxygen. ஓகேவா? என்ன சூட்டபிள் ஃபர்னேஸ். ஓகேவா? ஸோ கான்சன்ட்ரேட் பண்ண ஓரை நல்லா ஆக்சிடைஸ் பண்ணுறோம். எதை பண்ணினா நல்லா நிறையா ஏர் சப்ளை பண்ணி தட் இஸ் எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் போட்டு நல்லா ஹீட் பண்ணுறாங்க. இன்னும் சூட்டபிள் ஃபர்னேஸ் மீன்ஸ் தட் இஸ் ஒன் எக்யூப்மெண்ட், தட் இஸ் அப்பாரட்டஸ். இன்னும் டிப்பிக்கலாக தமிழில் சொன்னால் உலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு சூட்டபிள் அப்பாரட்டஸில் போட்டு நல்லா அதை என்ன பண்ணுறோம்னாக்கா ஹீட் பண்ணுறேன் by supplying of excess of air. So below the another keyword is below the melting point of the metal. So நம்ம கொடுக்குறோம் ஹீட் நிறையா கொடுக்குறோம். ஆனால் எந்த அளவுக்கு கொடுக்கணும்னா நம்ம எந்த மெட்டலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோமோ, இப்போ அலுமினியம்னா அலுமினியம்க்கு ஒரு மெல்டிங் பாயிண்ட் இருக்கும். அந்த மெல்டிங் பாயிண்ட்டுக்கு கீழே தான் நீ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம ஹீட்டை வந்துட்டு சப்ளை பண்ணோம். பிகாஸ் நம்ம அதுக்கு மேலே ஹீட் கொடுத்துட்டோம்னாக்கா தே வில் அண்டர்கோ த டீகம்போஷன். ஸோ மெட்டல் வந்து என்ன பண்ணாக்கா டீகம்போஸ் ஆகிடும். ஓகேவா? நமக்கு என்ன வேணும்னாக்கா பியூரான மெட்டல் நமக்கு வேணும். ஸோ அப்போ என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க? பிலோ தி மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் த மெட்டல். ஓகே, ஸோ தட்ஸ் த கீ பாயிண்ட்ஸ். ரோஸ்டிங்கில் 3 கீ பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இந்த பாயிண்டெல்லாம் இருந்துச்சுன்னா 3 மார்க் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ரோஸ்டிங் வந்து 3 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. ஸோ நம்ம சல்ஃபைடு ஓரை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ரோஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறோம். ஸோ எக்ஸஸ் ஆஃப் ஆக்சிஜன் அப்ளை பண்ணுறோம் ஒரு சூட்டபிள் ஃபர்னேஸில். தென் பிலோ தி மெல்டிங் பாயிண்ட் ஆஃப் த மெட்டல் வந்து நம்ம இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு 3 சல்ஃபைடு ஓர்ஸ் இங்கே எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். லெட் சல்ஃபைட், ஜிங்க் சல்ஃபைட், காப்பர் சல்ஃபைட். ஸோ தட் இஸ் அ கலீனா, ஜிங்க் அண்ட் காப்பர் கிளான்ஸ். ஓகேவா? ஸோ இந்த 3 ஓருமே எடுத்திருக்கோம். 3த்துலேயுமே ஆக்சிஜன் சப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணுறாங்க. இங்கேயும் ஹீட்டிங் சிம்பிள் போடணும். ஸோ நம்மளுக்கு எல்லாமே நமக்கு என்னென்னா மெட்டல் ஆக்சைடாக கன்வெர்ட் ஆகிருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சல்ஃபைடு ஃபுல்லாக நமக்கு என்னவா கன்வெர்ட் ஆகிருக்குனாக்கா ஆக்சைடாக கன்வெர்ட் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ லெட் ஆக்சைட், ஜிங்க் ஆக்சைட், காப்பர் ஆக்சைட். ஸோ எல்லா ரியாக்ஷனுமே 2 molecules of sulfur dioxide gases evolve. ஓகேவா? ஸோ யாரோ மார்க் put into the upward. Okay, so downwardல போட்டிங்க that is a precipitate, so you have to put into the upward. ஓகேவா? So roasting also removes impurities such as arsenic, sulfur, phosphorus. ஸோ இதுவும் நமக்கு இம்ப்யூரிட்டிஸாக அதில் ப்ரெசென்ட்டாக இருக்குது. அர்சனிக் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. ஸோ இவங்களாம் எப்படி ரிமூவ் ஆகிறாங்க அப்படின்னு 1 மார்க்கில் கேட்பாங்க. That is removed as a volatile impurities, that is arsenic, sulfur, phosphorus removed as a volatile oxides. So these are the reactions with the oxygen to form a arsenious oxide. That is a volatile means easily evaporated, meaning என்னன்னாக்கா easily ஈஸியாக ஆவி ஆகிடும் அப்படின்னு அர்த்தம். டிப்பிக்கலாக தமிழில் சொல்லலாம். ஓகேவா? அப்போ sulfur reacts with oxygen, sulfur dioxide. Phosphorus reacts with oxygen, phosphorus a pentoxide. That name is a phosphorus pentoxide. So arsenious oxide, so sulfur dioxide, phosphorus pentoxide. So you have to check that what does it means equation balanced இருக்கான்ட்டு நீங்கள் தான் என்ன பண்ணாக்கா செக் பண்ணும்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு ஈக்குவேஷன் நான் வந்துட்டு இங்கே உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறேன். இங்கே காப்பர் சல்ஃபைடு இருக்கா? ஸோ எத்தனை காப்பர் இருக்குன்னா 2 into 2 4 காப்பர். ஸோ இந்த சைடும் 2 into 2 4 காப்பர் இஸ் தேர். ஓகே, ஃபார் ரியாக்டன்ட் சைட் 2 sulfur is there. So for product side also 2 sulfur is there. Okay, so next one is என்ன அப்படின்னாக்கா 3 into 2 6 oxygen is in reactant side. For product side also 2 into 2 என்னன்னாக்கா 4. so இங்க ஒரு 2O, that is a 4 plus 2 6 is there. Okay, so you have to check that on other equations. Okay, so this is your today class. So you have to maintain the class notes, then you have to follow the test properly. Okay, thank you children.